easy go. தமிழன் கேமிங் சேனல் கைஸ், இந்த வீடியோவில் நான் இப்போ பார்க்க போகிறேன்னா விபிஎன் தான், பாண்டா விபிஎன் அது பேர். நான் ஏதோ 3 தடவை பேசுகிறேன்ப்பா. என்னன்னா நிறுத்தி பேசுகிறேன்னா அதனால நல்லா இல்லைப்பா. அதான் இது ஏதாச்சும் வேண்டிக்கோங்க, நம்ம நல்லா பேசிடணுன்னு. ஓகேவா கைஸ்? உள்ளே போயிட்டு இன்ஸ்டால் ஆகணுன்னே இது பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கா? ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் கொடுங்கள். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உள்ளே போவோம். நம்மளோட ஸ்லோவாக போவோம். அப்புறம் ஒரு பாக்ஸ் போட்டு இன்ட்டு போட்டிருக்கோம். அந்த இன்ட்டுவை டச் பண்ணிவிட்டு அங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா? இங்கடா அது சுற்றிட்டு இருக்கா? இந்த சுற்ற தூணுங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியும். டச் பண்ணணும் ஒரு இடத்த, ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஆன் இருக்கா, அது கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குல்ல கனெக்டிங். அந்த கனெக்டிங்கை டச் பண்ணுங்கள். ஃப்ரீன்னு இருக்குமா, அதுக்கிட்ட போயிட்டாங்க. விஐபினே இருக்கட்டும், அதான் பெட்ரு. விஐபி டச் பண்ணிங்கன்னா அந்த இன்டர்நேஷனல் தேடுங்க, வரும். இந்த வந்துட்டு பார்த்தீங்களா? அதை மறக்காமல் டவுன் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா டச் பண்ணோடனே கீழே வரும் ஒன்று. கீழே மேலே நீங்கள் காசு கொடுத்து பண்ணுறீங்களா இல்லை ஃப்ரீயாக பண்ணுறீங்கன்னு கேட்கும். ஃப்ரீ யூஸ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தானாக கனெக்ட் ஆகிடும். அது ஒரு ஆடு வரும், ஒரு 10 செகண்டு. எனக்கு 10 செகண்ட் வந்துச்சு. சிலப்போ 30 செகண்ட் வரும். அந்த ஆடு முடிஞ்சோடனே, சப்போஸ் அந்த ஆடு முடிஞ்சோடனே இந்த மாதிரி வரும். ஓகே கொடுக்கணும். கேன்சல்லாம் கொடுத்துறீங்க, ஓகே கொடுங்க. கனெக்டிங் ஆகும். ஆனால் அந்த சதவீதம் இந்த சதவீதம் கொஞ்சம் லேட் ஆகும் கனெக்டிங் ஆகும். உங்கள் கனெக்டிங் ஆகிட்டுருக்கும். கனெக்டிங் ஆகிட்டா டேரெக்டாக ஃப்ரீ ஃபயருக்குள்ளே இமெயில் ஐடி ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பேர் இன்டர்நேஷனாக வச்சுக்கோங்க. இமெயில் நேம், இமெயில்னால் கரெக்டாக க்ரியேட் பண்ணிட்டு பாஸ்வேர்டெலாம் போட்டு அப்புறம் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போங்க. ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதில் லாக் அவுட் பண்ணிடுங்க. எதில் லாகின்னாலும் லாக் அவுட் பண்ணுங்கள். எப்படின்னா அந்த டச் பண்ணுவோம்ல, டாப் டு பிகின் ரூமில், அது பக்கத்தில் லாக் அவுட் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா லாக் அவுட் ஆகிடும். அப்புறம் மோர் ஆப்ஷனுக்கு போய் வித் கூகுள் அது கூட டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ, அந்த புதுசாக இப்போ ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிங்களா, அதுக்கு என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமை டச் பண்ணிங்கன்னா அது கனெக்ட் ஆகிடும். உங்கள் ஃப்ரீ ஃபயர் ஐடி அந்த இடத்துல என்னன்னா இன்டர்நேஷனல் கனெக்ட் ஆகிடும். சரி கைஸ், பை பாய். அவ்வளோதான். 15 நிமிஷம் எடுத்து இது பண்ணிங்க. பை பாய்.